Hello guys, welcome to my channel. Aman mom நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஹோம்லி ஹப்போட பார்ட் 2 ஷாப் டூர் தான். சாரி என்னோட வாய்ஸுக்கு எனக்கு இன்னுமே கோல் சரியாக போகல, பட் ஆனால் இந்த வீடியோவை டிலே பண்ணக்கூடாதுன்னு தோணிகிட்டே இருந்தது. அதனால் நான் சீக்கிரமாகவே இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் தந்துட்டேன். இதெல்லாமே நம்ம ட்ராயரில், கிச்சனில், ஃப்ரிட்ஜில், அப்புறம் பேண்ட் யூனிட்டில் இது எங்கே வேணாலுமே ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய அக்ரலிக் ஆர்கனைசர் தான். இந்த ஆர்கனைசர் பாருங்கள், ஹேண்டில்ஸோடையே வருது நம்மளுக்கு 175 ருபீஸில். பிரெத்து குட்டியாக இருக்கிறதுனால குட்டி குட்டி ஐட்டம்ஸ் எல்லாமே நம்மளால் ஈஸியாக ஸ்டோர் பண்ண முடியும். இது வந்து பிரெத்து ஜாஸ்தியாக இருக்குது, இதுவுமே ஹேண்டிலோடையே வருது நம்மளுக்கு. 270 ருபீஸ்க்கு வந்து வருது. அதனால் நம்ம நிறையா வந்து ஐட்டம்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்க முடியும். லைக் வந்து நீங்கள் ப்ரொவிஷன்ஸ் கூட ஈஸியாக வந்து அரேஞ்ச் பண்ணி பேண்ட் யூனிட்டில் போட்டுக்கலாம். இது வந்து அக்ரலிக்கில் வர பார்ட்டிஷன் ஆர்கனைசர்ஸ் தான். இது வந்து காஸ்மெட்டிக்ஸு அப்புறம் எது வேணாலுமே நம்ம வந்து நம்மளோட ட்ராயர் யூனிட்ஸில் வந்து வச்சுக்கலாம். 220 ருபீஸ் வந்தது. அது 3 பார்ட்டிஷன், இதுவுமே 3 பார்ட்டிஷன் தான். இந்த பர்டிகுலர் பீஸ் வந்து 4 பார்ட்டிஷன் இருக்கிறது 290 ருபீஸ் வந்து வருது. கீழெல்லாம் வந்து ஒரு மாதிரி கிளாஸ் ஃபினிஷில் வந்து வருது. சைட்ஸ்லலாம் வந்து கோல்டன் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. 4 பார்ட்டிஷன் இருக்கிறது பெருசு 390 ருபீஸ் வந்து வருது. நல்லா ட்ராரில் வந்து உள்ளார கூடி வைக்கிற அளவுக்கு பெருசு. இது வந்து கிச்சன் நம்ம ட்ராருக்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி, நம்ம ஸ்பூன்ஸ் இதெல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி. இது வந்து 690 ருபீஸ் 620 ருபீஸ் தான் இது. இது வந்து அக்ரலிக்லேயே நம்மளுக்கு வந்து வந்துடும். இதில் வந்து குழந்தைங்களோட பென்சில்ஸ் இதெல்லாம் கூட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற ஸ்டீல் ஆர்கனைசர்ஸு கண்டெய்னர்ஸ் பேசிக்கலி. இது வந்து கார்லிக்கு, பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் ஆனியன் இதெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி அவங்கக்கிட்ட டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. நான் உடனே உங்களுக்கு இது காமிக்கிறேன். அவங்கக்கிட்ட இதில் கலர் ஆப்ஷன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது பாருங்கள். க்ரே கலர், ஒயிட் கலர், க்ரீம் கலர் இதிலெல்லாம் கூட இருக்குது. பொட்டேட்டோஸ்க்கு, ஆனியன்ஸ்க்கு, கார்லிக்கு இந்த மாதிரிலாம் கூட இருக்குது. உங்களுக்கு கீழே ஓட்டையே கொடுத்துருக்கனால ஏர் ஃப்ளோ இருக்கும். இந்த ரைஸ் அண்ட் ஃப்ளார் கண்டெய்னர்ஸ் எல்லாம் மேலே வந்து உடன் லிட்டோடு வருது. சூப்பர் க்யூட்டாக இருந்தது. அது 2 கெப்பாசிட்டி வேரியேஷன்ஸில் வந்து வருது. அரௌண்ட் ஒரு 450 to 650 ரேஞ்சஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் உங்களோட காஸ்ட் அயர்ன் குக்வேர் கலெக்ஷன்ஸ். இதுவெல்லாம் தோசை டவா 2 காது இருக்கிற மாதிரி 690, 790, 890 அந்த ரேஞ்சஸ்லேயே வந்து அவங்களுக்கு வருது. ஒரு காது இருக்க மாதிரி, 2 காது இருக்க மாதிரி, பெரிய டவா, குட்டி டவா எல்லாமே அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் ஃபிஷ் ஃப்ரை போட்டு வைக்கிற மாதிரி 580 ருபீஸ் தான். ரொம்பவே அழகாக இருந்தது. எல்லா காஸ்ட் ஐனுமே நல்லா ஹெவியாக இருந்தது, தூக்கவே முடியல. இது வந்து 680 ருபீஸ் வருது. 12 குழி இருக்கிறது, 7 குழி இருக்கிறது, 9 குழி இருக்கிறதெல்லாம் கூட இருக்குது. 600, 570 அந்த ரேஞ்சஸில். ரவுண்டு, ஸ்கொயர் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் கூட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் கிரில் பேன்ஸு, நம்ம ஃபிஷ் ஃப்ரை அப்புறம் பார்பிக்யூ இதெல்லாமே நம்ம பண்ணிக்கலாம் அதில். அப்புறம் தோசை கரண்டி பாருங்கள், 50 ரூபா தான். 2 டைப் ஆஃப் தோசை கரண்டி வந்து அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது அயனில். அப்புறமா இது எல்லாமே வந்து கடாய் தான், ஒரு மாதிரி சாட்டே பேன் மாதிரி வந்து வருது. ரொம்ப அழகாக இருந்தது. ஃப்ளாட் பாட்டம், நீங்கள் இண்டக்ஷனில் கூட நீங்கள் வச்சு குக் பண்ணிக்கலாம். இதுவுமே கெப்பாசிட்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரைஸஸ் வந்து மாறுது. இதெல்லாமே அகெயின் தோசை கல் வெரைட்டி தான், ஹேண்டில் இருக்கிற மாதிரி. ஊத்தப்பவு கல் கூட இருக்குது பாருங்கள், 780, 830 அந்த ரேஞ்சஸில். இதெல்லாமே ஸ்கில்லட் வெரைட்டி அவங்கக்கிட்ட இருக்கிறது. ஒரு 800லேருந்து 1200, 1300 வெரைட்டிலேயே வந்து அவங்கக்கிட்ட இந்த ஸ்கில்லட்ஸ் கிடச்சிரும் உங்களுக்கு. ஹேண்டில் வச்ச மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே ஹெவியாக இருக்குது. கீழே வந்து ஹோம்லி ஹப்புன்னு சொல்லிட்டு அவங்களோட பிராண்ட் மார்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அவங்கக்கிட்ட இருக்க பெரிய பெரிய கடாய். இது பார்த்திங்கன்னா 1550 வந்து வருது. நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ரேட்டோடு கேப்சர் பண்ணியிருக்கேன், ஸோ தட் உங்களுக்கு வாங்குறதுக்கு பிளான் பண்ணுறதுக்கெல்லாம் ஈஸியராக இருக்குன்றதுக்காக. இது 1300 வருது. கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு காஸ்ட்டும் வரும், ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க வெயிட்டும் வைப்பாங்க இல்லையா, அதனால். இது 800 தான். இந்த கடாய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 630 ருபீஸ் தான் வந்தது. ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப அழகாக இருந்தது. டீப் ஃப்ரைலேருந்து நம்ம நார்மலாக ஒரு 2 பேர் குக் பண்ணுறதுக்கெல்லாம் வச்சுக்கலாம். இந்த தோசைக்கல்லுமே ரொம்ப நல்லா இருந்தது. டீக் வுட்டு வந்து தந்திருக்காங்க ஹேண்டில்ஸில், சூடு வராது. இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டியான தோசைக்கல்லுமே அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருந்தது. பாருங்கள், டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் ஒரு 650, 450, 550 ரேஞ்சஸ்லேயே வந்து அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் சோப் ஸ்டோனில் இருக்க தயிர் ஜாடிங்க தான். இதோட ப்ரைஸஸ்லாம் அதிலேயே மென்ஷன் பண்ணிக்கோங்க, குவான்டிட்டி முதற்கொண்டு.
இது அந்த மஞ்சள் சந்தனம்லாம் அரைக்கிறதுக்கு உண்டான ஸ்டோனு. அப்புறமா சோப் ஸ்டோன்லேயே கூட உங்ககிட்ட அந்த கிரேவி வைக்கிற மாதிரி பாட்ஸ் எல்லாம் இருக்குது. மூடி வச்ச மாதிரி பாட்டு, மூடி இல்லாத பாட்டு அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. டிஃப்ரெண்ட் கெப்பாசிட்டிஸ்லேயும் இருக்குது. இதெல்லாம் லிட்டர் கணக்கில் வந்து அவங்க காஸ்ட் வந்து போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதில் எனக்கு பெரிய ஐடியா இல்லை, பட் ஆனால் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த டச் ஃபீல் எல்லாம் பண்ணி பார்க்குறம்போது தெரிஞ்சது. அப்புறமா வந்து இந்த பனியாரக்கல், தோசைக்கல் இதெல்லாம் கூட அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருந்தது இந்த சோப் ஸ்டோன் வெரைட்டிலேயே. சீசன் பண்ணதாக தான் நினைக்கிறேன், எனக்கு பெருசாக ஐடியாவில். நீங்கள் விசாரிச்சுக்கோங்க வாங்குறம்போது. இப்போ நம்ம ஃபேவரட் வுட் செக்ஷனுக்கு வந்துடலாம். இது ஒரு சாப்பிங் போர்டு தான். இதோட ப்ரைஸ் வந்து 550 வந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது. இது மேங்கோ வுட்டில் இருக்க சாப்பிங் போர்டு. 410 ருபீஸ் தான். செம க்யூட்டாக இருந்தது. இது ரவுண்டில் இருக்கிற அதே மாதிரி ஹேண்டில் வச்ச மாதிரி இருக்கிற சாப்பிங் போர்டு. அப்புறமா உங்ககிட்ட பேம்பு சாப்பிங் போர்டு கூட இருக்குது, அது வேணுனாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த சாப்பிங் போர்டு என்னோடய ஃபேவரட். 540 ருபீஸ் தான். ஹேண்டிலோடு இருந்தது. ஸ்டீல் ஹேண்டில் மாதிரி கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி வந்து ஆர்கனைசர்ஸ் கூட உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. 970 ருபீஸ்க்கு. ட்ரேஸ் இருக்குது 540, 550 அந்த ரேஞ்சஸில் இருக்குது. மேலே கிளாஸி ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், எக் ட்ரே செம க்யூட்டாக இருக்குல்ல. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான புதுசான ஒரு மாடலு. இது வந்து நல்ல பெரிய ட்ரே, நல்லா ஹெவியாக இருந்தது, தூக்க முடியல. ப்ரைஸ் என்னன்னு தெரியல. இது வந்து 330 ருபீஸ் வருது. அப்புறமா இந்த மாதிரி கோஸ்டர்ஸ் கூட இருக்குது. அப்புறமா இந்த ஸ்பூன் வைக்கிற மாதிரி இருக்கிற செராமிக் ஜார்ஸ் எல்லாம் கூட அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் ஸ்பூன் ஹோல்டர்ஸ் தான். ஒரு 100, 150, அதுக்கப்புறமா ஒரு 250 அந்த ரேஞ்சஸ்லேயே வந்து உங்களுக்கு கிடச்சிரும். மக் ஷேப்ஸில் இருக்கிறதெல்லாம் கூட ஸ்பூன்ஸ் வந்து நம்ம வச்சுக்கலாம். பியர் மக் மாதிரி கூட பெரிய பெரிய மக்ஸ் கூட இருக்குது. இதுவுமே நம்ம வந்து ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். 200 ருபீஸ் வந்து வருது. டிஃப்ரெண்ட் கலர் ஆப்ஷன்ஸில் செம்ம க்யூட்டாக இருந்தது. இந்த மக் வந்து சூப் மக் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 210 ருபீஸில், 190 ருபீஸில் இந்த ரேஞ்சஸில் எல்லாமே இருந்தது. இந்த பவுலுமே 190 ருபீஸ் தான். ஹேண்ட் பெயிண்டட் எல்லாமே. குட்டி குட்டி சட்னி பவுல்ஸு, கட்டோரிஸ் இதெல்லாமே டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் அவைலபிளாக இருந்தது. 30 ருபீஸ், 40 ருபீஸ், இது 45 ருபீஸ் தான். யாருக்கெல்லாம் இந்த ப்ளூ கலரில் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் இந்த ப்ளூ கலர் பவுல் கலெக்ஷன்னாலே பைத்தியம் பிடிச்ச மாதிரி வாங்கிடுவேன். இது வந்து ஒரு ஆப்பிள் கண்டெய்னர் தான். இதுவுமே சைஸ் வாரியாக வச்சுருந்தாங்க அவங்க. சின்னது, மீடியம், பெருசு அப்படின்னு சொல்லிட்டு 200, 300, 600 அந்த மாதிரி ரேஞ்சஸில் அவைலபிளாக இருந்தது. இதெல்லாம் நிறைய ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனா இந்த மாதிரி ஒரு பெரிய கண்டெய்னரை நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஆல்மோஸ்ட் 1 கிலோ வரைக்குமே பிடிக்கும். இதெல்லாம் குட்டி குட்டி கண்டெய்னர்ஸு. இது நம்ம சால்ட் போட்டு வைக்கிறதுக்கு, இந்த பெப்பர் பொடி அந்த மாதிரிலாம் போட்டு வைக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். 270 ருபீஸ் வந்து வருது. அவங்கக்கிட்ட இந்த மூடி போட்ட மாதிரி ஜார்ஸுமே இருக்குது பாருங்கள். ரொம்ப க்யூட்டாக இருந்தது. 400, 500 ரேஞ்சஸ்லேயே. இதெல்லாமே ப்ரஷ் போட்டு வைக்கிற ஸ்டாண்டு தான். சோப் டிஸ்பென்சர்ஸ் அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில், டிஃப்ரெண்ட் கெப்பாசிட்டியில் இருக்கிற மாதிரிலாம் இருந்தது. 200, 300, 400 ரேஞ்சஸ்லேயே வந்து எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். சோப் டிஷ்ஷு, அதுக்கப்புறம் சோப் டிஸ்பென்சர் இதெல்லாமே. ஸ்பூன் ரெஸ்ட்டெல்லாம் கூட அவங்கக்கிட்ட டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் இருந்தது. 230, 250 இந்த ரேஞ்சஸ்லேயே இருந்தது. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது ஒரு பெரிய ஜாரு. இது 600 ருபீஸ் வந்து வருது. இதுலேயுமே வந்து சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இது வந்து பிக்கெஸ்ட்டு. இதில் வந்து மீடியமும் இருக்குது, ஸ்மாலும் வந்து இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸ்லையுமே வந்து அவங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரே கலர்லேயே வந்து குட்டி, பெருசு, அதை விட பெருசு அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அரோமா ஆயில்ஸ், அரோமா டிஃப்யூசர்ஸ்லாம் கூட அவைலபிளாக இருக்குது. பாத் செட்டாக வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ரஷ் போடுறது, சோப் டிஸ்பென்சரு, சோப் டிஷ் இதெல்லாம் சேர்த்த மாதிரி ஒரே மாதிரியே வந்து வருது. இந்த மாதிரி ஆயில் டிஸ்பென்சர்ஸ்லாம் கூட அவைலபிளாக இருக்குது. 500 ml, 1 லிட்ரு இந்த மாதிரிலாம் இருக்கிற ஆயில் டிஸ்பென்சர்ஸுமே அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. 400, 550 அந்த ரேஞ்சஸில் எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்ததை பாருங்கள். இதெல்லாம் அவங்களோட கிளாஸ் கப்ஸ்க்கு உண்டான கலெக்ஷன் தான். இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணுற மாதிரி. அப்புறம் ஃபிஷ் இருக்கிற மக்கு, அதுக்கப்புறம் இந்த மக்கு ரொம்ப கிளாஸியாக இருந்தது. 215 ருபீஸ்க்கு வந்துருந்தது. அப்புறம் இது 2-in-1 பர்பஸ் மாதிரி மெஷரிங் கப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் 120 ருபீஸ்க்கு. இது டீமன் மக் மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்தது, பசங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். 200, 415 அந்த ரேஞ்சஸில் எல்லாமே பெரிய பெரிய மக்ஸில் அவைலபிளாக இருந்தது. இது 120 ருபீஸ்க்கே இருக்குது பாருங்கள் இந்த கிளாஸஸ்லாம். இந்த என்டையர் கிளாஸ் செக்ஷனுமே வந்து 80 ருபீஸ்லேருந்து ஒரு 120 ருபீஸ்க்குள்ளாரியே அடங்கிடும் பர் பீஸு. பிரிண்டடில் கலர் ஆப்ஷன்ஸோட எல்லாமே அவைலபிளாக இருந்தது. டெக்ஸ்டர் ஃபீல் இல்லை பிளெயின் கிளாஸஸ் அந்த மாதிரிலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டாக் பண்ணி வைக்கலாம், நம்ம வெர்டிக்கல் ஸ்பேஸ் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய கிளாஸஸ் எல்லாம் வாஷாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 200, 400 ரேஞ்சஸில் அவைலபிளாக இருந்தது. மேலே இருக்கிறதெல்லாம் வந்து செராமிக் பாட்ஸ். இதெல்லாம் அவங்களோட மைல்ட் ஸ்டீல் கண்டெய்னர் செட் கலெக்ஷன் தான். டீ, காஃபி, சுகருக்கு உண்டானது.
பிளாக்கு ஒயிட்டு அப்புறம் வந்து ரெட் கலரில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருந்தது. பேம்பு லிட் வச்சு இல்லை அதே கலர்லேயே லிட் வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருந்தது. கட்லரி ஹோல்டர்ஸ்லாம் கூட இருந்தது. 395 350 இந்த ரேஞ்சஸ்லேயே கூட அவைலபிளாக இருந்தது. இந்த பர்டிகுலர் செட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்டாக்கபிள். ஸோ அகெயின் நம்மளோட வெர்டிக்கல் ஸ்பேஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 800குள்ளாரியே 3 கண்டெய்னர் செம்ம க்யூட்டாக இருந்தது. ஸோ இந்த கலர் உங்களுக்கு பிடிக்குன்னா ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு ரெட் கலர் போல்கா கண்டெய்னரும் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. 400குள்ளாரியே நல்ல கெப்பாசிட்டி. இது இன்னொரு ஒரு கட்லரி ஹோல்டர் அகெயின் 395 தான். இதில் ரெட் கலர் ஒயிட் கலர் ப்ளூ இந்த மாதிரிலாம் கூட கலர்ஸ் அவைலபிளாக இருந்தது. உடன் ஹேண்டிலோடு வந்து உங்களுக்கு வரும். பட்டர் டிஷ்மே அவைலபிளாக இருந்தது 300 ருபீஸ்க்கு. ஸோ நீங்கள் உங்களோட பட்டரை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க முடியும். இது இன்னொரு ஒரு கட்லரி ஹோல்டர். இது வந்து 230 ருபீஸ் தான் நினைக்கிறேன். இதுலேயுமே டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்தது. லாண்ட்ரி போட்டு வைக்கிற லாண்ட்ரி டிட்டர்ஜென்ட் போட்டு வைக்கிற பாக்ஸஸ்மே இருக்குது அவங்கக்கிட்ட. அப்புறம் கரம் மசாலா மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு வைக்கிற பாக்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஸ்நாக்ஸு டீ காஃபி இதெல்லாமே போட்டு வைக்கிற பாக்ஸஸ் இருந்தது. இதெல்லாமே அவங்களோட பிராஸ் கலெக்ஷன். ஃபில்டரெல்லாம் வந்து 1200 ரேஞ்சஸில் இருக்குது. இந்த குட்டி குட்டி பாக்ஸஸ் வித் லிட்டோடு நம்மளுக்கு வருது. காஃபி டபரா செட் எல்லாமே இருந்தது. 250 300 ரேஞ்சஸில். இது அவங்களோட ஒரு ப்ரீமியம் போல் செட் கலெக்ஷன் 500 ரேஞ்சில் இருந்தது. அப்புறமா வந்து ஸ்டீல் கப்ஸ் அப்புறம் செம்பு இதெல்லாமே கூட இருந்தது. மேலே கோல்டன் கலர் ஃபினிஷில் தந்திருக்காங்க. உள்ளார வந்து ஸ்டீல் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஹேமட் ஃபினிஷில் வந்து வருது. எண்ணெய் ஊற்றுற அந்த பாக்ஸுமே இருந்தது. ரொம்ப க்யூட்டாக 500 ருபீஸில். இதெல்லாமே வந்து அவங்களோட ப்ரீமியம் ஸ்டீல் கலெக்ஷன். ஸோ கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். பட் ஸ்டில் வந்து அவங்களோட ப்ரீமியம் ரேஞ்சஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் அதோட குவாலிட்டி எல்லாமேவும். அதுக்கப்புறமா இதில் வந்து நம்மளுக்கு நார்மலாக இருக்கிற டீ பாட்ஸு அப்புறம் வடை சட்டிங்க இதெல்லாம் கூட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே வந்து நம்மளுக்கு கம்மியான ஒரு ப்ரைஸ் ரேஞ்சஸ்லேயே நம்மளுக்கு அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ ப்ரீமியமாக உங்களுக்கு வேணும்னாலுமே நீங்கள் வந்து பிக் பண்ணிக்கலாம். இல்லை வந்து எனக்கு கம்மியான ரேஞ்சஸில் வேணும்னாலுமே அதுவுமே அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களோட ரேஞ்சஸ் என்ன, உங்களுக்கு வந்து என்ன மாதிரி பட்ஜெட் அதை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி போயிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு நார்மல் ஸ்டீல்லேருந்து உங்களுக்கு ட்ரைப்ளே ஸ்டீல்லேருந்து எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஹெவி பாட்டம் எல்லாமே. பட் எது நீங்கள் எடுத்தாலுமே குவாலிட்டியாக இருக்கும். அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அஷ்யூர்டாக இருக்கும். ஏன்னா வந்து நான் நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்ககிட்ட ஸ்டீலில் வாங்கியிருக்கேன். இந்த காலண்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் நான் ஒன்று பிக்கும் பண்ணியிருக்கேன். 250 ருபீஸு பிளாக் கலர் கோட்டிங்கோடு வருது. இதெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற சர்வ் ட்ரேஸ் தான். இதெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற கிச்சன் யூட்டிலிட்டி ஐட்டம்ஸ். இந்த ஷவர் ஜெல் ஊற்றி வைக்கிறது, அதுக்கப்புறமா ஸ்பூன்ஸு, இது வந்து அந்த வாட்டர் ப்ரூஃப் டேப் இருக்கும் பார்த்தீங்களா அது, அப்புறம் மர ஸ்பூன் பாருங்கள் நான் சொன்ன மாதிரி அதுவும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கிச்சன் யூட்டிலிட்டிஸ் இருக்குது. இது நான் கேப்சர் பண்ணணுன்னா இதுக்குன்னே நான் தனியாக ஒரு வீடியோ போடணும். நைஃப்ஸுமே அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் அண்ட் பெரிய பெரிய சைஸு குட்டி சைஸ் இதெல்லாமே அவைலபிளாக இருந்தது. இதெல்லாம் அவங்கக்கிட்ட வந்திருக்கு. புதுசாக இருக்கிற அக்ரிலிக் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எல்லாமே தான். இதெல்லாமே ஸ்பேஸ் சேவிங் கண்டெய்னர்ஸ் பாருங்கள். தின்னாக வந்து லாங்காக இருக்குது. வெர்டிக்கல் ஸ்பேஸ் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. இவ்வளோ நேரம் இந்த குரலோட இந்த வீடியோவை பார்த்து கேட்ட ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப பெரிய தேங்க்ஸ். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனல் விசிட் பண்ணுறீங்களா, ப்ளீஸ் டு சப்ஸ்கிரைப். நீங்கள் ரிட்டர்னிங் பீப்புள்னா தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ரிட்டர்னிங் டு அஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சீக்கிரமாகவே வந்து சந்திக்கிறேன். திஸ் இஸ் வனிதா சைனிங் ஆஃப் ஃப்ரம் அமன் அண்ட் மாம். டேக் கேர். பாய்.